சென்னையில் வெள்ளத்தில் சிக்கிய 70,000 பேர் சென்னை காவல்துறை மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படை உள்ளிட்டோரால் மீட்கப்பட்டுள்ளதாக காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் தெரிவித்துள்ளார். மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டு பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை அவதிக்குள்ளாகி வருகின்றது. இந்நிலையில் சென்னை செம்பியம் காவலர் குடியிருப்பு மற்றும் நிவாரண முகாம்களுக்கு காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் நேரில் சென்று அப்பகுதி மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை காவல்துறை மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படை உள்ளிட்டோர் இணைந்து மீட்பு பணிகளை மேற்கொண்டதாக கூறினார். மேலும் கட்டுப்பாட்டு அறைக்கு வந்த 1700 அழைப்புகளும் பெறப்பட்டு கிட்டத்தட்ட 70,000 பேரை மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆரம்பத்து நாளிலிருந்து 4ஆம் தேதியிலிருந்து சில கிரீன் காரிடோர்ஸ், நம்ம அண்ணா சாலை இருந்தாலும் சரி, காமராஜர் சாலை, காலையில் இருந்து அப்போ இருந்து ரோட்ல நம்ம காவலர்கள் இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 70,000 பேர் அவங்கள ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. நம்ம பாதுகாப்பு கண்ட்ரோல் ரூம்ல சில டைரக்ட் கால்ஸ் வந்தது. அந்த கால்ஸ் 1700 மேலே தான். அந்த ஸ்பெசிபிக் கால்ஸ், அவங்களுக்கு என்னென்ன தேவை இருந்தது ஐட்டம், அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சரி, இல்லைன்னா இவாக்குவேஷன் வேணும்னா சரி, அந்த மாதிரி நம்ம ஆளை போய் கரெக்ட் அவங்களுடைய வீட்டில் போய் அவங்களுக்கு அந்த மாதிரி இவாக்குவேஷன் பண்ணி மீட்பு பண்ணிட்டு அவங்க எங்கே இவாக்குவேஷன் சென்டர் அல்லது ஆஸ்பத்திரியில் கூட போனோன்னா அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அது நமக்கு ஒரு ஸ்பெசிபிக் ஆப்ரேஷன்.